வணக்கம், ஸ்ரீ செல்லா மெட்டல்ஸ் திண்டுக்கல். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது 1.5 அடி ஐம்பொன் வேலுங்க. ஐம்பொன்னில் இந்த மாதிரி வேல் வந்து 1.5 அடியில் பண்ணியிருக்கோம். இதனோட வீடியோ உங்களுக்கு காமிக்க போகிறோம். 1.5 அடியில் ஐம்பொன்னில் வந்து 110 பீஸ் ஆர்டர் வந்திருக்கு. இந்த பீஸ் வந்து இப்போ தான் வேலையை முடிஞ்சிருக்கு. அதை உங்களுக்கு காமிக்கிறது அந்த வீடியோ பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வேலில் நல்ல வேலைப்பாடுகள் நகாசு வேலையை பார்த்து 1.5 அடியில் ரெடி பண்ணியிருக்கோம். வந்து பத்ம பீடங்கள் போட்டு சதுர பீடம் போட்டு வந்து வேல் வழிபாடுக்காண்டி கேட்டாங்க. இது வெளிநாட்டுக்கு போகுதுங்க. இந்த மாதிரி வேல்லாம் உங்களுக்கு வந்து வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேலு, முருகன், மயிலோட எந்த மாதிரி வேணும்னாலும் சரி ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, செஞ்சு தரோம். நன்றி. ஸ்ரீ செல்லா மெட்டல்ஸ் திண்டுக்கல்.